हरे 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 राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण. பகவானே இப்ப ஸ்லோகம் சொல்லணுமா? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸ்லோகம் சொல்லணுமா? இப்போ உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கிறேன். அதனாலதான் எனக்கு மத்தியானம் ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் இன்னைக்கு நானும் ட்ரை பண்ணினேன் 2 o'clockல இருந்து. கோவம் யார் மீட் பண்ணுங்க. முடியவே இல்ல. அப்புறம் பையன் சொன்னா வேண்டாம். கோவம் யாரு? பிரணதி யாராச்சும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்ஞானஜலகயா சாக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன புத்தலே ஸ்வயம் ரூபம் கதா மஹ்யம் ததாதி ஸ்வதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச. ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதாமிதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாம் சகன லலிதா ஸ்ரீ விசாகன் இதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீன பந்தோ ஜெகத்பதே கோவேச கோபிகா காந்தா ராதா காந்தா நமாஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரே ரிஷபாணோ சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்பயசா கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ ब्रह्मणाय देवाय गो ब्रह्मणाय हिताय च जगद्दिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो भगवन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरुवे गौरचन्द्राय राजाय तदङ्गये कृष्णाय कृष्ण भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சௌமிய வர்மாவோட கதையா இன்னைக்கு நடந்தது? காஷ்மீர் கடைசியா பேசலாம். கடைசியா டைம் பேசுங்க. சரி சரி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் கருணையாலும் பிரபுபாதின் அருளாலும் நாம அத்தியாயம் 13 முடித்திருக்கிறோம். இன்று 14வது அத்தியாயம் பார்க்கலாம். 13வது அத்தியாயத்துல நாம நேற்று பார்த்தது அர்ஜுனன் 6 கேள்வி கேட்கிறான். 6 கேள்விக்கும் கிருஷ்ணர் பதில் சொல்றாரு. என்னென்ன கேள்வி கேட்கிறான்? யாருக்காச்சும் நினைப்பு இருக்கா? சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க. யாருக்காச்சும் நினைப்பு இருக்கா? என்ன கேள்வி கேட்டாங்கன்னு யாரோ ஒரு கேள்வி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா புக் கையில வச்சுக்கிறீங்களா? ஓகே, நான் சொல்றேன். அர்ஜுன் 6 கேள்வி கேட்கிறா. அப்படி இயற்கைனா பிரகிருதி, என்ன பிரகிருதியை பத்தி கேட்கிறாரு. அப்புறம் அனுபவிப்பன் யாரு? புருஷா, அதை பத்தி கேட்கிறாரு. அப்புறம் களம்னா என்ன? சேத்திரம்னா என்ன? உடல். அடுத்து களத்தை அறிபவன், அது என்னது? களத்தை அறிபவன்னா சேத்தன். அடுத்தது அதாவது உடலின் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா எல்லா உடல்களையும் தெரிந்தவர், அதுதான் சேத்திரஜன். அடுத்து அறிவுனா ஞானம். ஞானம்னா சேத்திரஜனை புரிந்து கொள்வது. அடுத்தது அறியப்படும் பொருள், நேயம் அப்படின்னா பரமாத்மா. இறுதியா என்ன முடிச்சாங்க? 35வது ஸ்லோகத்துல உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை ஞானக்கண் கொண்டு அறிந்து இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை புரிஞ்சுக்கிட்டவங்க பரம இலக்கை அடைவார்கள் என்று போன அத்தியாயம் முடிஞ்சது. இப்ப 14வது அத்தியாயம். இதனுடைய தலைப்புகள் பார்க்கலாம். குணங்களின் நிபந்தனை அப்படின்னா
அதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்தோட சுருக்கம் ஒரு 4 வரியில என்னன்னா, அனைத்த கட்டுண்ட ஆத்மாக்களும் சத்துவம் ரஜோ தமம் ஆகிய 3 பௌதிக இயற்கையின் குணங்களின் கட்டுப்பாட்டுல இருக்குது. இவன் இந்த குணங்கள் எல்லாம் நம்ம மீது எப்படி செயல்படுது, இதை எப்படி நம்ம கடக்கலாம், தெய்வீக நிலையில் அடைந்த அறிகுறி என்னன்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். முதல்ல குணங்கள் நிபந்தனை அப்படிங்கும் போது, இந்த ஞானத்தில் நிலை பெற்றால், அதாவது இந்த ஆன்மீக ஞானத்தில் நிலை பெற்றால் ஜட உலகின் படைப்பினாலோ அழிவினாலோ பாதிக்கப்படுவதில்லை. அதுதான் அடுத்து 2வது தலைப்பு, குணாதிசயங்கள் செயல்களில் பிறப்பு மற்றும் இறப்பு. இது என்னன்னா, சத்துவகணத்தில் மரணம் அடைந்தால் உன்னத சாதுக்கள் வசிக்கும் உயர்லோகங்களை அடைவர். 3வது முறைகளை மாற்றுதல். என்ன முறைகளை மாற்றுதுன்னா, இப்ப நாம இருக்கிற முறையில் இல்லாம எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் பகவான் பரமபுருஷின் பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் இந்த ஜட இயற்கையின் குணங்களை, இந்த 3 குணங்களையும் கடந்து உடனடியா பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான் என்பதுதான். அதை பத்தி இப்ப விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அது சப்தசோ அத்தியாய யோகா அப்படின்னா ஜட இயற்கையின் குணங்கள். ஹரே கிருஷ்ணா. இப்ப படிங்க, ஸ்லோகம் படிக்க ஆரம்பிங்க. 14.1. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூய பிரவக்ஷ்யாமி ஞானம் ஞான உத்தமம் யஜ்ஞாத்வா முனயா சர்வே பரம் சித்திம் இதோ கதஹ. பரமபுருஷரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த ஞானத்தை நான் உனக்கு முன்னையே குறிக்காது, நம்ம முன்னையே படிச்ச பாயிண்ட் எல்லாம் வரும், சொல்ற பாருங்க. அந்த பாயிண்ட் வரும்போது அதை நான் உனக்கு திரும்ப கொடுக்குறேன். அந்த ஞானத்தை, அந்த பரம ஞானத்தை நான் உனக்கு சொல்றேன். இதுல அறிஞ்சவங்கள முனிவர்கள் எல்லாம் என்ன, இதை அறிஞ்சவங்க முன்னாடி அந்த முனிவர்கள் என்ன பண்ணாங்க, எங்க போனாங்க, தெய்வீகமான பக்குவ நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. நாமும் இதை அறிஞ்சு நீயும் இதை அறிந்து தெய்வீகமான பக்குவ நிலையை அடைய வேண்டும் சொல்லிட்டு பகவான் அப்படின்னு சொல்றாரு. 14.2. இதம் ஞான முபாஷித்ரிய மம சாதர்மயே மா கதாஹ சர்கே அபிநோப ஜாயந்தே பிரளயே ந வியதந்தி ச. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாஜி, தேங்க்யூ. இந்த அறிவுல நிலைச்சிருந்தா என்னன்னா, பகவானுடைய அவருடைய இயல்பு மற்றும் அவருடைய ஆழ்நிலை இயல்பு அதை எல்லாமே நம்ம அடையலாம். இந்த நம்ம அந்த நிலைமை அடைஞ்சிட்டா நம்ம படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம், பகவான் லோகத்துக்கு போவோம், பகவான் கிட்ட போனோம், அங்க போனதான் நமக்கு திரும்ப பிறக்க முடியாது. அந்த 4 வகை துன்பங்கள், ஜென்ம மிருத்து ஜராவியாது, இது 4மே இல்ல. அதான் பகவான் இங்க சொல்றாரு. அடுத்து 14.4. ஹரே கிருஷ்ணா. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யா தாசாம் பிரம்ம மகத் யோனிர் அகம் பீஜாப்ரத பிதா. குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம இருக்கிறவங்கள்ட்ட போய் யார் உன்னை படைச்சா அப்படின்னு நம்ம கேட்டோமா, படைச்சது யாரு, பிரம்மா தான் படைச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மர் தான் படைச்சாரு. ஆமா, கரெக்ட் தான், பிரம்மா தான் படைச்சாரு. ஆனா அவர் படைச்சது யாரு பார்த்திருப்பீங்க. பகவானோட தொப்பில் கொடையிலிருந்து பிரம்மா இங்க ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்களா, அங்க இல்ல, அவர் காரணத்தாரு
அவரு காரண கடத்துல கருணாதா சாய் விஷ்ணு. இங்க போனீங்கன்னா பகவான் அனந்த பத்மநாபன் கோயில் திருவனந்தபுரத்துல போய் பாருங்க. பகவானோட ராஜ்காபனத்துல இருந்து பிரம்மாய வந்திருப்பாரு. இதே தமிழ் வேதத்துல சொல்லுது, நாராயணன் நான்முகனை படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை படைத்தான். இதுல இருந்து என்ன தெரியுது? நாராயணன் தான் எல்லாருக்குமே மூலம், அவருதான் எல்லாருக்குமே விதை. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்படுறது? கடைசி பாருங்க, அகம் பீஜ பிரதாபிதா. பீஜம்னா விதை, எல்லாத்துக்குமே விதை அளிக்கிற தந்தை நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அடுத்து 14.5 படிங்க மாதாஜி. 14.5 பிரபுஜிஸ் படிங்கிறனா. சத்வம் ரஜஸ் தம இதி குணா பிரகிருதி சம்பவஹ நிபத்னந்தி மகாபாஹோ தேஹி தேஹினாம் அவ்யயம். ஜட இயற்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புலன்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. என்ன இதுல சொல்றாங்க, இந்த மாயையால இந்த குணங்கள் எதனாலதான்? மாயையாலதான். அது இன்னும் பின்னாடி வர ஸ்லோகத்துல நல்லா தெரியும். இந்த பொல்லியல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை. வாழும் உயிரினம் இயற்கையோட தொடர்பு கொள்ளும் போது, வாழ்றோம் அந்த இயற்கையோட தொடர்பு கொள்ளும் போதுதான் இந்த குணங்கள் என்னும் மாயை நம்மகிட்ட வருது. இந்த குணங்களாலதான் வருது, மாயையால் இந்த குணங்கள் வருது. அதுக்கு இந்த மாயைக்கு யார் அதிபதி? பகவான் தான். அங்க பாருங்க, மேல நிக்கிறாரு, கீழே மூணு பேரு நிக்கிறாங்க பாருங்க. அவங்கதான் குணங்களுக்கு, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த குணங்களுக்கு அதிபதி. பகவானுக்கு கீழ்பட்ட சக்தி தான் அந்த 3 குணங்களும். 14.6 பிரபுஜி படிங்க யாருன்னா. 14.6 ஹரே கிருஷ்ணா. படிக்கிட்ட மாதாஜி. தத்ரசத்வம் நிர்மலத்வாத் பிரகாஷகம் அநாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன ச அனஹ. ஹரே கிருஷ்ணா. பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இந்த ஸ்லோகத்தை சத்துவகுணத்தை சொல்றாரு பகவான். என்னன்ட்டு இது நன்மையின் குணம். மற்றவங்களுக்கு இருக்கிற அந்த ரஜோகுணம், தமோகுணத்தை விட இது தூய்மையானது. இது பிரகாசிக்கும். இந்த எதிர்வினையிலிருந்து, பாவம் செய்யற அந்த செயலிலிருந்து விடுவிக்குது இந்த குணம். அந்த குணத்துல இருக்கிறவங்க அறிவு வளர்த்துறாங்க. அவங்களுக்கு அறிவு நிறைய இருக்குது. அந்த அறிவு நிறைய இருக்குது. ஆனா எனக்கு அறிவு இருக்குது அப்படின்ற அவங்களுக்கு ஒரு பெருமை, செருக்கு. அதான் எல்லார் கடல நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு நினைவு, அந்த எண்ணம் வந்துருது இல்லைங்களா? அந்த எண்ணம் வந்தா என்ன ஆகுது? அவங்களுக்கும் இறப்பு வருது. சத்துவகுணத்திலேயே இருந்தாலும் அது எந்த குணம்னு சொல்லி அப்புறம் கடைசியா பார்க்கலாம். இருக்குதுலே நல்ல குணம் சத்துவகுணம். அதுலயே இருந்தவங்க அந்த அறிவியல் செருக்கால திரும்ப அந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு வந்துடுறாங்க. 14.7 ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணாசங்கஷ முத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்மசங்கேன தேகினம். உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கிறது. குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதெல்லாம் சொல்றாரு ரஜோகுணம். ரஜோகுணங்கிறது என்னன்னா ஆசை, காமம். அதனால பிறக்குது. பாருங்க, மண், பெண், பொன், இதுலதான் இந்த ரஜோகுணமே ரொம்ப செயல்படுது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பதவி ஆசை, எல்லா ஆசையும் இந்த காரணங்களால்தான் இந்த ரஜோகுணம் பிறக்குது. அதனால என்ன செய்யுது? அது
அந்த செய்யற செயலோட நம்மள வந்து இணைச்சிருது. அது இணைக்கிறதுனால நம்ம திரும்ப இந்த உலகத்துல பிறப்பி எடுப்போம். 14.8 14.8 படியும் மாதாஜி சரணா. சஜ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேஹினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபிஸ் தன்னிபத்னாதி பாரத. பரதனின் வழித்தோன்றலே, அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையையும் ஏற்படுத்துகிறது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். ஹரிகிருஷ்ண மாதாஜி. ஹரிகிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இதுல வந்து அறியாமை குணத்தை பத்தி சொல்றாங்க. இந்த அறியாமை குணம் வந்துட்டு அனைத்து வீட்லயுமே வந்து மாயை ஏற்படுது. இந்த குணத்தால்தான் பிரமை, சோம்பல், இந்த தூக்கம், இது எல்லாமே இது தமோ குணத்தோட அறிகுறி. இந்த தமோ குணத்துல இருக்கிறவங்க திரும்ப மீண்டும் பிறவி எடுக்கிறாங்க. அடுத்து 14.9 ஹரே கிருஷ்ணா. இந்த 3 குணத்தையும் பத்தி சொல்றாங்க. சொல்லுங்க. சத்வம் சுகே சம்ஜயதி ரஜக கர்மணி பாரத ஞானமாவ்ருத்தியே து தமஹ பிரமாதே சம்ஜயத் யத. சத்வகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சத்வகுணம் எப்படி இன்பத்துக்குன்னா, இந்த ஒரு அறிஞர்கள், ஞானிகள், அப்புறம் இது வந்து ஒரு சிலர் நல்லா படித்தவர்கள் எல்லாருமே படித்த அந்தனர் கூட இதுல சேர்த்தா படித்தவர்களா நல்ல அறிவு இருக்கிறவங்க. அந்த ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பெருமை, நம்ம நல்லா நமக்கு இந்த அளவுக்கு அறிவு வேலை செய்யுது, அது ஒரு பெருமை அவங்க கொள்றாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இன்பம், சந்தோஷம் கிடைக்குது. ரஜோகுண செயல் வந்து பலன், என்ன பலன்? இது செய்தா இது கிடைக்கும், இது செய்தா இது கிடைக்கும். மக்கள் அந்த செயல்களின் பலன்லாம் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. தமோ குணம்னா என்ன? தமோ குணங்கிறது இப்போ தூங்கி நிற்கிறது, அப்புறம் சோம்பேறித்தனமா இருக்கிறது, அடுத்து இந்த குடிக்காரங்களா இருக்கிறாங்க பாருங்க, குடிச்சிட்டு, அது எல்லாமே இந்த பைத்தியக்காரத்தனம் தான், தமோ குணம் தான். ஆக வந்து இந்த 3 குணமும் எதுக்கு கட்டுப்படுத்து, எதோட இணைக்குதுன்னு சொல்றாங்க. சத்துவ குணம் இன்பத்துக்கும், ரஜோ குணம் அந்த செயல்களின் பலனுக்கும், தமோ குணம் இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கும் இணைக்குது. இதனால இது விளையுது. 14.10 ஹரே கிருஷ்ணா. ரஜஸ் தமஷ் சாவிவ்யூய சந்தத்வம் பவதி பாரத. ரஜ சத்வம் சதத்வம் தமஷ்ய சைவ தமஹ சதத்வம் ரஜஸ் ததா. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்வகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைகளுக்கான போட்டி எப்போதும் நிலவுகின்றது. ஹரே கிருஷ்ணா. இதுல இந்த குணங்கள் ஒன்னோட ஒண்ணு போட்டி போடுது பாருங்க. ஒன்னோட ஒண்ணு போட்டி போட்டு சத்துவ குணத்தை தோற்கடிச்சு ரஜோகுணம் சில டைம் மேல வருது. அதாவது செயல்களின் பலன்களில் ஆசை கொள்றது. அடுத்து சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கும். வேறு சில சமயம் தமோ குணத்தை சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்குது. இந்த மாதிரி ஒரு குணத்தை ஒரு குணம் தோற்கடிக்க செய்யுது. இப்பாடி உயர்நிலைக்கான போட்டி எப்பவுமே இருக்குது. ஆனா அதனுடைய பலன் என்ன அப்படின்னு பக்கத்துல படத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. சத்துவகுணத்துல இருந்தா மேல் லோகத்துக்கு போவோம், ரஜோகுணத்துல இருந்தா இந்த லோகத்துல பிறப்பை எடுப்போம், தமோ குணத்துல இருந்தா கீழ் லோகத்துக்கு போவோம். இழிந்த ஒரு உயிரினங்கள்ல பிறவி எடுப்போம். ஒரு குணத்துல இருந்தா அந்த குணத்தோட பலனா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னுட்டு நம்மளுடைய முடிவு என்ன என்பது அறிவிக்குது பாருங்க. மனம், இது வந்து மனம்ங்கிறது நம்ம பக்தி தொண்டு செய்யணும்னா நம்ம மனசை நம்ம நிலையா கட்டுப்படுத்தி வைக்கணும். இந்த பக்கம் 3 பேர் இருக்கிறாங்க பாருங்க. ஒண்ணு சத்துவகுணம், ஒண்ணு ரஜோகுணம், ஒண்ணு தமோ குணம். கடந்த அத்தியாயங்கள் நம்ம பார்த்தோம்.
மனதை நம்ம நண்பனாக்கிக்கணும். மனதை நம்ம நண்பனாக்கணும், எதிரியாக்கி கூடாது. அதன்படி நாம கேட்க கூடாது. நம்ம புத்தி சொல்றபடி மனதை கேட்டு அதை கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். என்ன சொல்லுவேன், மனம் ஒரு குரங்குமாங்க. அதுல ஒருத்தர் சொன்னாங்க, மனித ஜாதியில் துயரமையாவுமே மனதினால் வந்த நோய் அப்படின்னு ஒரு கவிஞர் சொல்லியிருக்கிறாரு. மனதினாலதான் வந்த நோயே. அதை நாம நண்பனாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாட்டி இந்த முக்குணங்கள்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். 14.11. ஹரே கிருஷ்ணா. सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्या विवृद्धां सत्वम् इति उता. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்வகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நம்ம சத்துவகுணம் பிரகாசிக்கும் போது எப்படி இருக்கும், நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய உடல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறாங்க. உடலில் இரு கண்கள், இரு காதுகள், இன்னாசித்துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 நவத்வாரங்கள்னு சொல்லுவாங்க. சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசிக்கப்பட்டிருக்கும் போது அவன் சத்துவகுணத்தை நிவர்த்தி படிக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். நாம சத்துவகுணத்தில் சரியான நிலை காணவும் கேட்கவும் சேர்க்கவும் முடியும். அதனால என்ன பண்றாங்க, சத்துவகுணத்தால தூய்மை பெறுகிறார்கள். மகிழ்ச்சியின் அறிவினுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். சத்துவகுணத்தின் நிலை என்னன்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. தயவு செய்து இன்னைக்கு படிச்சோமா நாளைக்கு புக் எடுத்து படிச்சுன்னா பர்போட்ல சில பிரபுபாதர் அருமையா விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. 14.12. கடந்த ஸ்லோகத்துல சத்துவகுணம் விருத்தி ஆகும் போது எப்படி இருக்குதுன்னு சொல்றாரு பகவான். இந்த ஸ்லோகத்துல ரஜோகுணத்துல இருக்கும்போது எப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிகுறியை சொல்றாரு. படிங்க மாதாஜி. லோப பிரவೃತ್ತಿராரம்பः கர்ம நாமஷம சுப்ரோஹா ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவ்ருதே பரதர்ஷப. பரதகுலத் தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த ரஜோகுணத்தோட அறிகுறி என்னன்னா, ரொம்ப ஆசை, காமம் மேல, அப்புறம் ஏக்கம், கடின உழைப்புனா ஒரு நாளைக்கு ஒரு 8 மணி நேரம் இல்ல 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைக்கலாம். மாடு மாதிரி சும்மா உழைச்சிக்கினே இருந்தா அது இந்த ரஜோகுணத்தோட அறிகுறி தான். அளவோட தூங்கணும், அளவோட சாப்பிடணும், அளவோட உழைப்பும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம கண்ட்ரோலை வச்சுக்கிட்டாதான் பக்தி பண்றதுக்கு நமக்கு உடல் ஒத்துழைக்கும். அதுதான் ஒரு சரியான பாதை. 14.13. இப்ப தமோகுணத்தை பத்தி சொல்றாங்க. அதனுடைய இது என்ன அப்படின்னுட்டு படிங்க மாதாஜி. 14.13. அப்பிரகாசோ அப்ரவிருத்திஷ்ச பிரமாதோ மோக ஏவச்ச தமசேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குருநந்தன. குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. இந்த தமோகுணத்துல உயர்ச்சி இருக்கும் போது என்னன்னா, பித்தம், மயக்கம், சோம்பல், இருள், இது பெரும்பாலும் இதான் ரொம்ப தூங்குறவங்களுக்கு, ஒரு வேலையும் செய்யாத சோம்பலா இருக்கவங்களுக்கு எல்லாம், இந்த குடிகாரங்களுக்கு தான் மேக்சிமம் இந்த தமோகுணம். நல்லா இது பண்றவங்களுக்கு நல்ல சத்துவ குணம்ன்றது முதல் நிலையான நல்ல குணம். 2வது ரஜோகுணம், காமம், ஆசையால இருக்கிறது, ஓவர் உழைப்பு, அதெல்லாம். இது தமோ குணம். பித்த, மயக்க, சோம்பல் தான். மயக்கம் சோம்பேறித்தனம். இதனாலதான் தமோ குணமே, இதான் தமோ குணம்னு சொல்லலாம். தமோ குணம் இதனால உருவாகுதுன்னு சொல்லலாம்.
இப்போ அந்த ஒரு ஒரு குணத்திலையும் உடைய வந்து இறந்தா எங்க போவாங்கன்னு ஸ்லோகத்துல பார்க்கலாம். 14.14 यदा सत्त्वे प्रवृद्धे तु प्रलयं याति देहाभृत् यदोत्तमा विद्धां लोकान् अमलान् प्रतिपद्यते. சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சத்துக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். சத்துவகுணத்துல அதே மாதிரி இந்த மாதிரி சத்துவகுணத்துல மரணம் அடையும் போது அவங்க எப்படி அந்த 9 துவாரங்களுமே பிரகாசிக்கும். அந்த சத்துவகுணத்துல இருக்கவங்களுக்கு அவங்க வந்து இறந்தாங்களா, முனிவர்கள் பக்தர்கள் அங்க வாழ்றாங்க. அந்த உலகத்தை, அது தூய்மையான உலகம், அங்க போய் சேருவாங்க. அதே போல ராஜத குணத்தை ஏற்கிறவங்க எங்க போறாங்கன்னு பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராச்சும் படிங்க. படிங்க. रजसी प्रलयं कत्वा कर्मसङ्गीषु जायते तथा प्रलीनस्तमसि मूढा योनिषु जायेत. ரஜோகுணத்தில் இறக்கும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கிறான். தமோ குணத்தில் இறக்கும் போதே அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருமணத்துக்கு இருக்கும்போது இறந்துட்டாங்க வச்சுங்க, அவங்க வந்து பலநோக்கு செயல்கள்னா இதுதான். அது மேல ஆசை, எனக்கு அந்த வீடு கட்டணும்னு ஆசை, எனக்கு அந்த பதவியில உட்காரணும்னு ஆசை, எனக்கு ஏதாவது ஒரு செயல் மேல ரொம்ப ஆசை. அது பலன் வரும் நமக்கு. அதனால இப்ப நம்ம இன்னும் வேலை போகணும், இந்த வேலையில இருக்கிற இன்னும் மேல போகணும், இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், இந்த வீடு கட்டணும், இன்னும் நிறைய வீடு கட்டணும், இந்த மாதிரி செயல்படுறாங்க பாருங்க. அந்த மாதிரி செயல்படுறவங்க நடுவில் பிறப்பாங்க. ஆனா தமோகரத்துல இருக்கிறவங்க வந்து மிருக இனத்துல தான் போய் பிறவி எடுப்பாங்க. நல்லா தூங்க. பகவான் வந்து அதையும் நிறைவேற்றாரு. நல்லா தூங்குறீங்களா, சரி தூங்க, உனக்கு தூங்கணும்னு ஆசையா, அடுத்த பிறவி கரடியா பிறவி எடுன்னு சொல்லிட்டு பகவானே கரடியா அடுத்த ஒரு பிறவியில பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அதை கூட பகவான் தான் வழங்குறாரு. தமோகன் இருக்கிறவங்க மிருக இனத்துலதான் பிறவி எடுப்பாங்க. இது வேதம் சொல்றது நம்ம ஏத்துதான் ஆகணும். வேதம் வந்து ஒண்ணும் தெரியாது, படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் கூட சொல்லுவாங்க இந்த ஒரு செயலை செய்யன்னு சொன்னா, செய்யலைன்னா அவங்க வார்த்தை கேட்பாங்க. இதனே சாத்திரமா, அதாவது சரியா கூட பேச வரட்டே சாத்திரமா எனக்கு சின்ன வயசு சாத்திரமாவா, சாஸ்திரமான்னு சொல்ல கூட சரியா தெரியாம கூட சொல்லுவாங்க. என்னன்னா சாஸ்திரம் சொன்னா கேட்கணும், அது படிக்காத பாமர மக்களுக்கு கூட தெரியும். இது வந்து சாஸ்திரம் சொல்ற செயலு. நாம எந்த குணத்துல இருக்கலாம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. 14.16 ஹரே கிருஷ்ணா. கர்மணः சக்ரித்யாசுஹு சாத்விகம் நிர்மலம் ஃபலம் ரஜஸ்து ஃபலம் துக்கமஜ்ஞானம் தமசஹ ஃபலம். புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம் செயல்படுற செயல் வந்து தூய்மைப்படுகிறான். சத்துவகுணம் மேக்சிமம் வந்துட்டு இந்த மாதிரி வேத சாமி புத்தகம் படிக்கிறது, வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், அப்புறம் பகவானுக்கு போயிட்டு வழிபாடு பண்றது, கோயிலுக்கு போயிட்டு, இதெல்லாம் வந்து சத்துவகுணத்துல செய்யறது. ரஜகுணத்துல வந்து ரஜகுணம் ஆசையில செய்யறது. கடைசிட்டு என்ன, துக்கம்தான். ஆசைக்கு ஒரு லிமிட். கடைசிட்டு என்ன, ஆசையே அழிவுக்கு காரணம். ரஜகுணத்தை செய்யப்படுற செயல் வந்து துக்கத்துலதான் முடியும். தமோகுணத்தை செய்யறது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது அறிவற்றத்தனம். பிரபு 14.17 படிங்க. हरे कृष्ण माताजी. सत्त्वात् संजायते ज्ञानं रजसो लोभ एव च
பிரமாத மோகோ தமசா பவதோ ஞானம் ஏவச்ச. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. மேலும் தமோ குணத்திலிருந்தோ முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றன. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இது எந்தெந்த குணத்திலிருந்து என்னென்ன வருது, எந்த குணம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது யார்கிட்ட வருதுன்னு சொல்றாங்க. அதனால என்னென்ன பலன் அதுவும் வருது. அந்த குணத்துல இருக்கும்போது எங்கெங்க போவோம், அடுத்த பிறவி என்னன்னு வருது. இப்ப வந்துட்டு அந்த குணத்திலிருந்து என்னென்ன நமக்கு உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றாங்க. சத்துவ குணத்துல உண்மையான ஒரு ஞானம் விருத்தி ஆகுது. ரஜகுணத்துல என்ன வருது விருத்தி ஆகுது? பேராசை. தமோ குணத்துல அறிவின்மை, பித்தம், மயக்கம். இதுதான் தமோ குணத்துல விருத்தி ஆகுது. 14.18. ஹரே கிருஷ்ணா. நீங்க தமிழ் டிரான்ஸ்லேட் மொழிபெயர்ப்பு மட்டும் பண்ணுங்க. சதா மத்தியே சத்வகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயிர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூலோகங்களில் வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க அடுத்து படிச்சுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த குணத்துல என்ன சொல்றாங்க? சத்துவ குணத்துல இருந்தா என்ன பண்ணுவாங்க? சத்துவ குணத்துல இருந்தா ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேல ஏறி உயிர் உலகங்களுக்கு போவாங்க. ரஜ குணத்துல இருக்கிறவங்க இந்த பூ உலகத்துலதான் திரும்ப திரும்ப வாழ்வாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க கீழ் நோக்கி நரகலோகங்களுக்கு போவாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. இது உலகத்தோட அமைப்பு. இது அப்புறம் பார்க்கலாம். இது 14.19 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களும் அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலும் உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் போதும் என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. பகவான் சொல்றாரு, இந்த செயல்கள் எல்லாத்துலயுமே இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவுமே இல்ல. இந்த குணங்களுக்கு மேல உயர்ந்தவர் யாருன்னா பகவான் தான். இத உணர்ந்துகிட்டா நம்ம பகவானோட இருப்பிடத்தையும் நம்மளால அறிய முடியும். மேல பகவான் இருக்கிறாரு, கீழே குணங்கள் இருக்குது, கீழே நம்ம மனிதர்களாகிய நாம இருக்கிறோம். இந்த மனிதர்களாகிய மூணு பேர் மனிதர்கள்னா உலகத்தையே இருக்கிற எல்லா மனிதர்களும் குறிக்குது. எல்லா மனிதர்களுமே இந்த 3 குணத்துல ஒரு குணத்துக்கு கண்டிப்பா ஆட்பட்டே இருக்கிறாங்க. 14.20 மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலென்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலென்றும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப தேங்க்ஸ். இப்ப இந்த 3 குணங்களுக்கு இருந்துமே நம்ம உயர்வு பெறணும். எப்படி பெறணும்? அப்படி பெற்றா இந்த துன்பத்திலிருந்து நம்ம விடுதலை பெறலாம். இந்த வாழ்வுல கூட நம்ம அமுதம் போன்ற ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்கலாம். அது என்ன குணம் அப்படின்னு பார்க்கலாம் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. 14.21 இந்த குணங்களில் இன்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் ஒன்றும் சேர்கிறான்? ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கேக்குறாரு, இந்த மாதிரி குணம் இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி குணங்களுடைய உயர்ந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அறிகுறி என்ன, அவங்க நடத்தை என்ன, அவங்க எப்படி இந்த இயற்கை குணங்களில் இருந்து உயர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. இது பகவான் சொல்றாரு. 14.22, 23, 24, 25 இந்த 5 ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பகவான் அப்படின்ட்டு மொழிபெயர்ப்ப படிங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும் இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும்
தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலையுடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பல நோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். பிரமாதம் இது. கிருஷ்ண மாதாஜி. இப்ப இதெல்லாம் பார்த்தேன் இல்லைங்களா? இப்ப இந்த குணமெல்லாம் இருக்கிறவங்கதான் இந்த இயற்கை குணங்கள்லயே உயர்ந்தவன் சொல்றாரு. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாரு? ஒரு உதாரணம், முத்தாத்மா, முக்தி பெற்றவர்கள், உயர்ந்த பக்தர்கள். இப்போ உதாரணத்துக்கு நாரதர் முனிவரை இங்க போட்டுக்கிறாங்க. பகவான் தொண்டிலே 24 மணி நேரம் இருக்கிறவங்க, அவருடைய சிந்தனையில இருக்கிறவங்க எல்லாம் இந்த இயற்கை குணங்கள் இருந்து கண்டிப்பா உயர்ந்தவன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம் மாதாஜி. ஏன்னா இதெல்லாம் படிச்சுட்டீங்க, படிக்கும் போதே நல்லா. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகின்றான். மாதாஜி எதுல இருந்து படிக்கிறாங்க மாதாஜி? பார்த்து படிப்பாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புக் வச்சிருப்பாங்க, பகவத்கீதை உண்மை உருவில், அந்த புக்கை பார்த்து படிக்கணும். யார் படிச்சாலுமே இல்ல பிரபாவின் புக், அதை பார்த்து படிங்க, இல்ல ஸ்கிரீனை பார்த்து படிங்க. பகவான் சொல்றாரு, இது முக்கியமான ஸ்லோகம். பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டு எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறான். என்ன இல்லை, எப்போதுமே எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலுமே தவறாமல் பகவானோட பக்தி தொண்டில ஈடுபடணும். இது எப்படியே ஆல்ரெடி நம்ம படிச்சோம். இந்த ஜட இயற்கையின் குணங்கள் மாயை 7.14 அத்தியாயத்துல படிச்சோம். மம மாயா துரத்தியா தெய்வயேசி குணமயி, இந்த குணங்கள் எல்லாம் என்னோடதுதான்றாரு. மம மாயா துரத்தியாங்கிறாரு, இது என்னுடைய மாயைதான். ஆனா இது எப்படி வெல்லலாம்? மாயாம் ஏதாம் தரந்திதே, பகவான் கிட்ட சரணடைறதன் மூலமா நாம இந்த 3 குணங்களையுமே நாம வெற்றி கொள்ளலாம். எப்படி? நாம இப்போ ஒரு பெரிய ஒரு விஐபி இருக்கிறாரு, அவருக்கு வண்டி ஓட்டுறாருன்னு வச்சுங்க. அந்த விஐபி போறாரு, நல்ல ஏசி பெரிய BMW கார்ல போறாருன்னு வச்சுங்க. ஆனா அந்த டிரைவர் இல்லைங்களா, கூட போற டிரைவருக்கும் அவருக்கும் அதே சுகம்தான், டிரைவருக்கும் அதே அந்த ஏசி அந்த கார், அதெல்லாம் அந்த ஒரு சுகமும் அவருக்கும் கிடைக்குது. இவருக்கு என்ன வித்தியாசம்? போகும்போது 2 பேரும் ஒண்ணுதான். நாம பகவானோட பக்தி தொண்டு ஈடுபடணும்னு வச்சுங்க, பகவானுக்கு இருக்கிற எல்லாமே நமக்கும் கிடைக்கும். பகவானுடைய வளங்களை எல்லாம் நமக்கு கொடுப்பாரு. ஏன்னா பகவான் சொல்றாரு, மமைவ வம்சோ ஜீவலோகோ ஜீவபூதோ சனாதன, அதாவது நம்மளுடைய பகவானுடைய அம்சம்னு பகவானே சொல்றாரு. அறிவுடனும் ஆனந்தத்திலும் நிச்சயமாக இருப்பதுதான் அவரோட இயற்கை, பகவானுடைய இயற்கை. தங்க துகள், நாமெல்லாம் தங்க சுரங்கத்தின் அம்சங்கள். அது போல ஆத்மாக்கள் என்னுடைய அம்சங்கள் பகவானே குறிப்பிடுறாரு. இந்த தங்க துகள் உதாரணம் சில பிரபுபாதரே கொடுத்திருக்கிறாரு. இதே மாதிரி பக்தி யோகத்தை நம்ம பண்ணணும். பக்தி யோகம்னா என்ன? இறைவன் பக்தன் இவர்களுக்கு இடையேயான அன்பு பரிமாற்றம். அன்பு பரிமாற்றம்னா என்ன? நாம எந்த செயல், அதாவது பக்தி தொண்டு, எல்லாமே பக்தி தொண்டு தான். நாமம் சொல்றது, பகவானுக்காக சமைச்சு வைக்கிறது, அவருக்கு பூ கட்டுறது. இங்கிருந்து நம்ம கோயிலுக்கு, வீட்டுல இல்லையா கோயிலுக்கு போறோம்னு வச்சுங்க, இங்கிருந்து கோயிலுக்கு நடந்து போறோம் பாருங்க, அதுவும் பக்தி தொண்டு தான். கையெடுத்து கும்பிடுறோம், அதுவும் பக்தி தொண்டு தான். இந்த பக்தி தொண்டு 9 நிலை இருக்குது. திருவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம்னு சொல்லிட்டு 9 நிலை இருக்குது. அதுல ஈஸியானது நீங்க பண்ணுங்க.
கேளுங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், நினைங்க அந்த மகாமந்திரத்துல பகவான சொல்லுங்க. ஈஸியான 3 வழி. இதனால நம்ம பக்தி தொண்டு இப்படி ஆரம்பிக்கலாம். கோயில்ல போய் அங்க கோயில்ல வந்துட்டு பகவானுக்கு பூ கட்டி கொடுக்கலாம், கோயில கிளீன் பண்ணலாம். அங்க சர்வீஸ் நிறைய இருக்கு. கோயில் எல்லாம் நீங்க போனீங்கன்னா, இஸ்கானுக்குலாம் வந்தீங்கன்னா நிறைய சர்வீஸ் கொடுப்பாங்க. நீங்களாம் போய் கேட்கலாம் யாரையாச்சும். அங்க இருக்கவங்க யாருன்னா மாதாஜி நானும் ஒரு சர்வீஸ் செய்யறேன் கொடுங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த மாதிரி பக்தி தொண்டு நம்ம போய் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பழகி நம்ம செய்யணும். முக்கியமா அவரை வந்து நம்ம நினைக்கணும். அது ஸ்லோகம் என்ன சொல்றாரு முக்கியமா, பூரண பக்தி தொண்டில் மாம்சோ யோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே அப்படின்னா, பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலுமே தவறக்கூடாது. எந்த சூழ்நிலையுமே தவறக்கூடாது. தவறாம நாம பக்தி தொண்டு செஞ்சோமா இந்த முக்குணங்களையும் கடந்து பிரம்மன் நிலைக்கு வரலாம்னு சொல்றாரு. இப்போ ஒரு ராஜா நாட்டுல இருந்தான். என்ன பண்ண அந்த ராஜா, மக்களை எல்லாம் கூப்பிட்டு குறை கேட்கிறான். குறை கேட்டு யாருக்கு என்னவோ அதை நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். கேட்கும்போது ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, ஒருத்தர் வந்தான், எனக்கு வீடு இல்லைங்க, எனக்கு ஒரு வீடு வேணும். சரி வந்து வீடு கொடுத்துட்டு. இன்னொருத்தர் வந்தாங்க, எங்க பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு. சரி அவனுக்கு கல்யாணம். எனக்கு விவசாயத்துக்கு கொஞ்சம் நிலம் வேணும். சரி விவசாயத்துக்கு நிலமா கொடு. இந்த மாதிரி ஒருத்தருக்குமே அவரு வேணுங்கிறத கொடுத்தாரு. கடைசியா ஒரு ஏழை வந்தான். அவன் வந்து என்ன சொன்னான், என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நீங்க எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை கேட்கறான். அதானப்பா, சரிப்பா, அதான் ஒரு எதையுமே செய்யறேன்ட்டாரு. நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. வரேன்னு சொன்னாரோ இல்லையோ, நம்ம ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம ஊருக்கு ஒரு மினிஸ்டர் வராது அப்படின்னாவே போதும், அந்த ரோடு எப்படி இருந்தாலும் சரியே அப்போ இருக்கிற ஸ்பீட் பிரேக்கர்லாம் எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் இல்லை. வரணும்னா போனா அவங்களுடைய கடமையை செய்யணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ரோடெல்லாம் போடுவாங்க, எரியாத லைட் எல்லாம் எரிய வைப்பாங்க, தண்ணி வராத பைப் எல்லாம் தண்ணி வர வைப்பாங்க. எல்லாமே அந்த ஏரியாவோட எங்க எங்க பகுதியில எதுவுமே குறையில்லாத மாதிரி வச்சுக்குவாங்க. இப்ப பகவானே அங்க வராது, அந்த ராஜாவே அங்க வராரு. நமக்கு பகவான் ராஜாவே அங்க வராதும் போது என்ன செஞ்சாங்க, உடனே அங்க பாவம் அந்த அந்த ஏழையுடைய குடிசை, ராஜா வந்து குடிச்சிட்டு இருக்க முடியுமா? ராஜா வந்து அவங்க வீட்டுல அந்த வீட்டுல சாப்பிட முடியுமா? ராஜா அங்க போய் தங்கினா என்னென்ன வசதி வேணும், எல்லாம் வசதி. அவங்க எவ்வளவு ஒரு அறிவா அந்த ஒரு கேள்விய, உங்களுடைய நட்பு வேணும், நீங்க வந்திருப்போம் எங்க வீட்டுக்கு கூப்பிட்டா அப்படி. அந்த மாதிரிதான் வந்ததுமே எல்லா வசதியும் வந்துருச்சு அவருக்கு. ராஜாவை முன்னிட்டு அந்த ஏழைக்கு குடிசை மாளிகையாச்சு. அந்த போற ரோடு வந்துட்டு உள்ள நல்லா கிளியரா அப்படியே செட் பண்ணிட்டாங்க, விளக்கு வச்சாங்க. வேணுங்கிற வசதி எல்லாம் ராஜாவுக்கு கொடுக்கிற ஒரு அதே ஒரு சுகமம் அவனுக்கு கிடைச்சது. நாம வந்து பூர்ணமான பக்தி தொழில் ஈடுபட்டா நாம பகவானுக்கு போறோம். நம்ம வீட்டுக்கு பகவான் கண்டிப்பா வருவாரு. அவர் வந்தா உங்களுக்கு வேணுங்கிறது என்ன கேட்டாலும் பகவான் தராரு. நம்ம தேவதைகளை கேட்க வேண்டியதே இல்லை. அந்த தேவதைகளுக்கு பகவான் தான் கொடுக்குறாரு. அவங்கதான் உண்மையை நமக்கு கொடுக்குறாங்க. நமக்கு பிரைம் மினிஸ்டரே நமக்கு டைரக்டா தெரியும் போது நாமே நடுவில் இருக்கிற எம்பி எம்எல்ஏ இந்த மினிஸ்டர் எல்லாம் ஏன் பார்க்கணும்? நேற்று பகவான்டே கேட்கலாம், கேட்கறத கொடுக்குறாரு, கேட்கலாம், தப்பே இல்லை. ஹரே கிருஷ்ணா. 14:27 படிங்க மாதாஜி. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாரு பகவான்? அருவ பிரம்மத்தை பத்தி சொல்றாரு. அருவ பிரம்மங்கிறது வந்துட்டு உருவமற்றது. அந்த உருவமற்றது மூலம் யாரு? பகவான் தான். அந்த அருவ பிரம்மனுக்கும் மூலம் பிரம்மன், பரமாத்மா, பகவான். 3 நிலையில பகவான் உணரப்படுறாரு. 3க்குமே மூலம் பகவான் தான். அதுக்கு ஆதாரம் நான் தாங்கிறாரு. இப்ப அருவமா இருந்தா நம்ம எப்படி சேவை செய்ய முடியும்? உருவமும் தான் ஒரு உருவம் வரும். அருவம் ஒரு உருவம் உண்டாக்க முடியாது. ஆனா அந்த அருவ பிரம்மத்துக்கு நான் தான் ஆதாரம் பகவான் சொல்றாரு.
நாம அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும். இதுக்கு என்ன ஒரு உதாரணம்னா, பிரம்மாவோட 4 குமாரர்கள் இருந்தாங்க. அந்த 4 குமாரர்கள் வந்து அருவ வழிபாட்டுலதான் இருந்தாங்க. பகவானை பார்க்க ஒரு டைம் வரும்போது, பகவானோட திருப்பாத கமலத்தில் இருந்த ஒரு துளசி, அந்த துளசியோட நறுமணம் காட்டுல மிதந்து வந்தது. அந்த காட்டுல மிதந்து வந்துதான் அந்த வாசனையை பிடிச்சதுமே, அந்த வாசனையை முகர்ந்ததுனால பிரம்மாவுடைய மகன்கள் 4 பேரு பகவானோட பக்தி தொண்டுக்கு வந்துட்டாங்க. பகவானோட பக்தி தொண்டுக்கு வந்தது. அந்த மாதிரி அந்த அருவத்துக்கும் ஆதாரம் நான் தான் சொல்லி பகவான் சொல்றாரு. அதே மாதிரி நம்ம பகவானோட பக்தி தொண்டு ஈடுபடும் போது, இப்ப நம்ம பகவானோட சேவகன். இதுக்கு பிரபுபாதர் ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. என்னன்னு, மன்னனின் சேவகன் ஏறக்குறைய மன்னனுக்கு சமமான இன்பத்தை அனுபவிக்கிறான். எனவே நித்திய இன்பம், அழிவற்ற தன்மை, நித்திய வாழ்வு ஆகியவை பக்தி தொண்டுடனே கூடவே வருகின்றன. இதனால் பிரம்ம உணர்வு, நித்தியத்துவம் அல்லது அழிவற்ற தன்மை ஆகியவை பக்தி தொண்டில் உள்ளடங்கி உள்ளன. பக்தி தொண்டுல எல்லாமே உள்ள இருக்கு. அதனால பக்தி தொண்டு நம்ம செய்யணும். அப்ப பக்தி தொண்டை உணர்வதற்கு 9 வழி. அதான் சொன்னேன் இல்லைங்களா, சிரவணம், கீர்த்தனம் மற்றும் சிரவணம். இத நம்ம என்ன பண்ணணும், இதுதான் முக்கியம். இது எப்படி நம்ம பயிற்சி பண்ணணும்? தனியா பண்ணணுமா? இல்ல, பக்தர்கள் சங்கத்துல பண்ணாதான் நல்லது. அதுலதான் பயிற்சி பண்ணணும். அப்படி பயிற்சி பண்ணும்போது நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும். யாரு? அவர் ஆன்மீக குரு. ஆன்மீக குருவாலதான் நம்ம படிப்படியா இந்த ஜடையின் ஆசையிலிருந்து விலகி பகவானோட அன்பு தொண்டுல நாம உறுதியா நிலை பெறலாம். அதே மாதிரி நாம என்ன பண்ணணும்னா, பகவானோட கைங்கரியத்துல ஈடுபடணும். பகவானுக்கு விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்துலதான் நம்ம சாப்பிடணும். பகவானுக்கு தாமரை திருவடியில நம்ம சமர்ப்பிக்கிறோம் இல்லைங்களா துளசி, அந்த துளசியை நாம நுகர்ந்து பார்க்கணும். அதே மாதிரி பகவான் எங்கெங்க லீலை நடத்தினாங்க, அதாவது திவ்ய தேசங்கள்லாம் நம்ம போயிட்டு வரணும். நம்ம பக்தர்களோட பகவான் கொண்ட லீலைகள் அதை பற்றியெல்லாம் நம்ம படிக்கணும். இறுதியா நம்ம தெய்வீக ஒளி அதிர்வான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த மந்திரத்தை எப்பவுமே நம்ம உச்சரிக்கணும். அப்படி நம்ம இருந்தாச்சுன்னா எல்லா ஜடச்சையும் நம்ம விடுபடலாம். விடுபட்டு பகவானோட லோகத்தை அடையறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓம் தத் சத்கிரி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே கிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்தசோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. பகவான் இதுல சொல்றாரு, இந்த ஸ்லோகத்துல 9.9 சாப்டர் சொல்றாரு. சாப்டர்ல என்னன்னு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இதை யாராச்சும் ஸ்லோகத்தையும் படிச்சு, பிரபு யாராச்சும் ஸ்லோகத்தையும் படிச்சு மொழிபெயர்ப்பையும் படிங்க. யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜுஹோஷி கதாஷி யத் தபஸ்யதி. 9.27 ஸ்கிரீனை பெருசு பண்றேன். கௌந்தேய மத்தர்ப்பணம். குந்தியன் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உணர்கின்றாயோ, உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
June closed. ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? ஹரே கொஞ்சம் கிருஷ்ணா. கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு மாதாஜி, கொஞ்சம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியல மேடம். ஆமா பிரபு, கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. நான் வரேன் பிரபு திரும்ப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஷேர் பண்றேன் மாதாஜி. இந்த ஒரு டவுட் கேட்கணும் உங்கள்ட்ட. இந்த இது என்ன சொல்லுவா, அந்த குவிஸ் இல்ல, அதுக்கு ஐடி நம்பர் நீங்க குடுப்பேளா? எங்க இருந்து எடுக்கணும் ஐடி நம்பர்? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஐடி வந்து உங்களுடைய இமெயில் ஐடி தான் ஐடி. இமெயிலா? நேத்து என் பையன் இமெயில் ஐடி கேட்டான், அவங்க கொடுப்பாங்களான்னு. ஒரு நம்பர் இருக்குல்ல, ஒரு நம்பரும் 108ன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு ஐடி நம்பர். அது இல்ல அது இல்ல உங்க ஜிமெயில் ஐடிய கொடுத்து லாகின் பண்ணி ஒரு பாஸ்வேர்ட் நீங்க கிரியேட் பண்ணணும். சப்போஸ் என்கிட்ட இமெயில் ஐடி இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? புதுசா இமெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கணும். அது நான் சொல்றேன். நேத்து அதான் கேட்டான், என்னம்மா இப்படி பாதி கேட்டு வரேன், முழுக்க கேட்டுக்கோங்கன்னா எனக்கு புரியல. இமெயில் ஐடி உங்களுக்கு வேணும். எதுக்கு? இந்த பகவத்கீதைக்காகவா? ஆமா, இந்த குவிஸ் அட்டெண்ட் பண்றதுக்காக. அதுக்கு இமெயில் ஐடி நம்மளே ப்ரிப்பேர் பண்ணணுமா? ஆமா, நீங்க அது உங்க ஆத்துல யார் இருக்கா அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவா. அவங்க இல்லப்பா, இமெயில் ஐடி வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பா. அவ வந்து லாகின் பண்ணியும் கொடுத்துருவாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து அந்த இதை வந்து அந்த லிங்க்ல போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டு உள்ள போயிடும். அவங்க உங்க வீட்டுல உள்ளவங்களே ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவாங்க. பண்ணதுக்கு அப்புறம் அதுல வர்ற கொஸ்டினுக்கு நீங்க பார்த்துட்டு அது வந்து சும்மா டிக் பண்றதுதான். அது இமெயில் ஐடி நான் தான் பண்ணணுமா? இமெயில் ஐடி நான் பண்ணிட்டு இந்த ராதா கோவிந்தா இதுக்கு கொடுக்கணுமா? ஆமா, கொடுக்க வேண்டாம். நீங்களே வந்துட்டு இமெயில் ஐடி இது பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். குவிஸ் எல்லாமே பார்க்கலாம். நீங்க இமெயில் ஐடி நானே ப்ரிப்பேர் பண்ணணுமா? எனக்கு தெரியலையே. சரி, உங்க வீட்டுல யாராவது இருக்கீங்களா? இருக்காங்களா? இருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்லுங்க. ரொம்ப அவங்களுக்கு டைம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இமெயில் ஐடி கிரியேட் பண்றது ஒண்ணும் பெரிய இது இல்ல. 2 நிமிஷம் 5 நிமிஷத்து வேலை தான் அது. சரி, சொல்றேன். இமெயில் ஐடி இது பண்ணி அதுல லாகின் பண்ணணும், அவ்வளவுதான். சரி, அது பண்றேன். உங்க இதுக்கு பர்சனல் இதுக்கு வந்துட்டு அந்த லிங்கை நான் அனுப்புறேன் நானு. அப்புறம் இன்னும் ஒரு டவுட் நான் சொல்றேன். இப்ப வந்து எனக்கு கொஞ்சம் வெளியில தனியா எங்க பசங்க விட மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் எங்கேயாவது தவறி விழுந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். ஏன்னா 2 தடவை விழுந்துட்டேன் நான். அதனால நீங்க தனியா எங்கேயும் போக கூடாது. அந்த ஸ்லோகமும் அந்த ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு நிமிஷம், கிளாஸ் முடிச்சிடலாம். இந்த 9.27 படிங்க பிரபு. எடுத்துட்டீங்களா? 9.27 ஸ்லோகம் படிங்க பிரபு. இதுதான் கடைசி. முடிச்சிடலாம். ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. புக் இல்லைங்க பிரபு, அது ஆகல. நீங்க புக் இருக்கவங்க புக் பார்த்து படிங்க. புக் இருக்கு என்கிட்ட. 9.27 ஸ்லோகம் படிங்கம்மா. 9வது அத்தியாயத்துல 27வது ஸ்லோகம். இந்த இதுலயா? 14வதுல 27ஆ? 9வது அத்தியாயம். 9வது அத்தியாயமா? ஹரே கிருஷ்ணா. யத் கரோசி யத் அஸ்யாசி. படிக்கிட்ட மாதாஜி. யத் கரோசி யத் அஸ்னாசி யத் கரோசி யத் அஸ்னாசி யத் ஜுஹோசி ததாசி யத் தபஸ்யஸ்தி கௌந்தேய தத் குருஷ்வ மத்தர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதா. அப்ப இதுதான் இது அதோட ஆன்சர். ஒரு நிமிஷம். இது என்ன சொல்றாருன்னா பகவான், ஒருத்தர் இந்த மாதிரி கிளாஸ் அட்டெண்ட் பண்ணும்போது நீங்க சாமிக்கு வச்சுட்டு சாப்பிடுறீங்களா? நினைச்சேன் வச்சிருந்தேன். சாமிக்கு நான் டெய்லி என்ன வைக்கிறீங்க? நான் பண்ண வைக்கிறேங்க, நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கிறேங்கன்னு சொல்றாங்க. நல்லதுதான் வைக்கிறாங்க ஆரம்ப காலத்துல அப்படிதான். ஆனா பகவான் என்ன சொல்றாரு, இதை நாம எடுத்துக்கணும். என்ன சொல்றாரு பகவான்? இது வந்து நிஷ்காம கர்மயோகம். இது பகவான் சொல்றது. எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ
எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணம் செய்கிறாரு. என்ன தவம் செய்கிறோம்? தவம்னா இப்போ நம்ம காட்டுல எல்லாம் மலங்காட்டுலாம் போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. விரதம் இருக்கிறோம் பாருங்க, அதுதான் தவம். இந்த நாக்கு கண்ட்ரோல் பண்ணி பிரசாதம் சாப்பிடுறோம் பாருங்க, அதுதான் தவம். ஏகாதசி விரதம் இருக்கணும், பகவான் பிறந்த நாள்ல விரதம் இருக்கணும், விசேஷ நாள்ல விரதம் இருக்கணும். இந்த மாதிரி செய்யறதுதான் தவம். ஐநாம ஜபம் சொல்லணும், இதையெல்லாம் தவம். இப்போ இந்த ஸ்லோகத்தோட சுருக்கத்தை திரும்ப பார்த்துட்டு கிளாஸ் முடிச்சுக்கலாம். இதுல என்ன பார்த்தோம்? குணங்களின் நிபந்தனை. இதுல இந்த ஞானத்தில் நிலை பெற்றால், இந்த ஆன்மீக ஞானத்தில் நிலை பெற்றால் ஜட உலகின் படைப்பினாலோ அறிவினாலோ பாதிக்கப்படுவதில்லை. அடுத்து 2வது குணாதிசயங்கள். சத்து குணத்தில் மரணம் அடைஞ்சால் உன்னத சாதுக்கள் வசிக்கும் உயிர்லோகங்களை அடைவோம். அடுத்து இதுதான் இறுதியா பார்த்தது. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை கடந்து உடனடியா கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் முடிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 தரம் நான் இஸ்கான் போனாக்கா அவங்க என்ன சொல்றாங்க, மாதாஜி நீங்க பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஜபம் மாத்திரம் பண்ணுங்க, நீங்க அது போறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னு தெரியல எனக்கு. நான் சொன்னேன் அது நான் செய்யறேன். இல்ல மாதாஜி நீங்க உட்காந்துக்கோங்க, நீங்க உட்காந்து ஜபம் பண்ணுங்க. அப்படின்னு நீங்க தவறா நினைக்காதீங்க. செய்யறாங்க அந்த மாதிரி இல்ல. நீங்க ஒரு சத்சங்கத்துல சேரணும்னா அந்த சத்சங்கத்துல இருக்கணும் மாதாஜி. நீங்க போறீங்க இல்ல, நான் சத்சங்கத்துல சேர்ந்துட்டு நான் ரெகுலரா போயிட்டு முடியாது ஆசைப்படுறாங்க. பசங்கள் எல்லாம் ரொம்ப போட்டி மாதாஜி. அதான் யாரும் வரமாட்டா, அதனாலதான் கஷ்டமா இருக்கு. தனியாவும் விட மாட்டா என்ன, அதனால யாரும் பண்ணுங்களேன். என்ன இப்போ வீட்டுல பண்ணுங்க மாதாஜி, வீட்டுல பண்ணுங்க, பரவாயில்ல. அதான் பெட்டர் கிருஷ்ணன். ஆமா ஆமா, அது அப்புறம் கொஞ்சம் தூரத்துல இருக்கு. நான் கோட்டியில இருக்கேன். கோட்டியில இருந்து கொஞ்சம் நடக்கணும் எனக்கு. அது அவங்களுக்கு பயம். வேண்டாம் நீ அப்புறம் பாத்துக்கோ, வீட்லயே பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க அவங்க. அது செய்யலாம் இல்லையா, என்ன பண்றது? தாராளமா பண்ணலாம். யார் இப்ப நாங்கெல்லாம் இஸ்கான்கெல்லாம் டெய்லி எல்லாம் போறது இல்ல. எங்களுக்கு இஸ்கான் 1.5 மணி நேரம் டிராவல் பண்ணணும். நாங்கெல்லாம் வீட்லயே இருந்துதான் பண்றோம். நாங்கெல்லாம் என்ன பண்றது? கிருஷ்ணான்னு சொன்னாலே அவருக்கு தெரியாதான்னு கேட்கணும். அவ்வளவுதான். நம்மளோட நிலைமை அவருக்கு புரியும். அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஏன்னா பசங்களை கேட்டா பசங்க ஒரே கோவம். என்ன இது, நீ எப்ப பார்த்தாலும் பூஜை, பகவத்கீதை, பாகவதம் இதுலயே உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க அவங்க. நான் சொன்னேன், நான் என்னடா வீட்டை விட்டு வெளியில போல, வீட்டுக்குள்ளதானடா இருக்கேன் அப்படின்னு. இது வேற, நீ போய் சேவை எல்லாம் பண்ணினேன்னா நாங்க எப்படி வெயிட் பண்றது உனக்காக 1 மணி 2 மணி மட்டும்? அதுவும் கரெக்ட் தான், இல்லைங்கல்ல. அவங்களுக்கு புரியற டயத்துலதான் அவங்களுக்கு புரியும். அவ்வளவுதான், நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. நாளைக்கு உங்ககிட்ட நான் டைரக்டா பேசுறேன் மாதாஜி. சரி சரி. ஹரே கிருஷ்ணா. இளையரசி மாதாஜி, நீங்க இதான யாராவது டவுட் இருந்தா அவங்க கேளுங்க, இல்லாட்டி வைண்ட் அப் பண்ணிடலாம். இல்ல எனக்கு டவுட் இல்ல. எனக்கு இதுதான் இருந்தது. ஏன்னா அங்கதான் போய் பண்ணினாதான் நமக்கு ஏதாவது. அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் வீட்டுலதான் பெட்ல உட்கார்ந்து கூட பண்ணலாம், ஒன்னும் தப்பே இல்லை. எல்லாம் எவ்வளவோ கோவிலுக்கு எல்லாம் போறேன். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஒரே ஒரு நான் திருப்புகழ் பஜனைக்கு தான் நான் போவேன், ஸ்கந்தகிரிக்கு. வேற எங்கேயும் யாராத்துல கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். ஏன்னா அது பகவானுக்கு நேரம் நம்ம பிரார்த்தனை பண்றோம், அது அவருக்கு தெரியணும். நம்ம மனுஷாளுக்காக இல்ல, பகவானுக்காக தான் நாங்க பண்றோம் அப்படின்னு ஒரு இது. அந்த மாதிரிதான் எனக்கு இதுலயும் பாகவதத்திலயும் அப்படிதான். அவங்க அப்படிதான் சொல்றாங்க. இல்ல மாதாஜி நீங்க வீட்லயே இருந்து படிங்க, ஒண்ணும் ஆகாது, உங்களுக்குதான் நன்னா படிக்க தெரியுமே அப்படின்னா. அது கரெக்ட் தான். ரொம்ப நன்னா இருக்கு இந்த பகவத்கீதையும் பாகவதமுமே. லைஃப் வேற ஒண்ணும் இல்ல, அப்படி இருக்கு. ரொம்ப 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 நன்னா சொன்னீங்க நீங்க தமிழ்ல. ஹிந்தியில கூட அவ்வளவு இல்ல, நாங்களே படிப்போம், நாங்களே தான் அதோட மீனிங் எல்லாம் சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரி ஹிந்தியில 6 மணிக்கு இது இருக்கு, பாகவதம் இருக்கும். அது வேணா நான் அனுப்புறேன். வேண்டாம்ப்பா, நான் ஹிந்தியில பாகவதம் படிக்கிறேனே, எனக்கு அது வழக்கமா போயிடுது. இப்போ 4th canto நடக்கிறது எங்களுக்கு. மண்டே டு ஃப்ரைடே 4th canto, 1 day பகவத்கீதா. எல்லாம் ஹிந்தி தான், எல்லாமே ஹிந்தி தான். இது தமிழ் எனக்கு வேணும், நம்மளோட தமிழ் மொழின்னு சொல்லிட்டு நான் இதை கத்துக்கிறதுக்காக. பாகவதம் கூட டெய்லி 6:30 மணிக்கு காலையில தமிழ்லயும் இருக்கு. தமிழ் என்கிட்ட புக் இல்லப்பா.
புக் இருந்தா நன்னா இருக்கும். இல்லைன்னா இந்த செல்லுல வர்றது எனக்கு போயிடுச்சுன்னா கஷ்டம். இப்போ இந்த ஆதிலீலா படிக்கிற போது போயிடும். அப்போ இருங்க மாதாஜி, நாங்க வெயிட் பண்றோம், நீங்க தேடுங்கோன்னு பாவம். அதனால நான் ஒரு நாளும் மிஸ் பண்ணினது இல்லை. பாகவதம் இஸ் 4th canto நடக்கிறது இப்போ. அதனால எனக்கு புரியும்படியான நான் இப்ப இந்த பகவத்கீதையில வீட்டுல அதோட ஃபுல் டெஃபினேஷன்ஸ் நான் படிக்கணும் ஒரு நாளைக்கு. அப்பதான் அது புரியும். இல்லைன்னா புரியறதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப நன்னா சொல்றீங்க. ஆமா, இன்னைக்கு அந்த கதை அதுதானே நான் படிச்சேன். அந்த கதை தானே 14வது அத்தியாயம். குணத்திர விஷாத யோகமா? ஆமா, ஸ்ரீ பத்ம புராண கதை. சௌரியவர்மா தானே நீங்க சொன்னது? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சௌரியவர்மாவோட கதை தானே இன்னைக்கு சொன்னாங்க பத்ம புராணத்துல. காஷ்மீர் சரஸ்வதி தேவியோட இதுல சௌமியவர்மான்னு ஒருத்தன் இருக்கான். அவனோட ஃப்ரெண்டுக்கு எல்லாம் கொடுப்போம். அவன் இந்த மிருகங்கள் எல்லாம் கொடுப்போம். அப்படி ஒரு நாளைக்கு அந்த முயல்ல வந்து துரத்திட்டு போறான் ஒருத்தன். யாரு அது? அதுதானே ஆரம்பித்தது. நாய் கோபத்தோடு இது பண்ணி. நாளைக்கு வேணா நீங்க படிக்க மாதாஜி, நீங்க படிச்சுட்டு வாங்க. 15வது ரெடி பண்ணிக்கிறேன். ஐ ஹாவ் தட் பத்ம புராணத்தோட அத்தியாயம் இருக்கு என்கிட்ட. 15th பத்ம புராணம் தேசம் கௌட தேசம். நாளைக்கு அது சொல்றேன் படிச்சுட்டு. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம், ஹரே ராம், ராம் ஹரே. செகண்ட் ட்ரிப் அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது இருக்கா? ஒண்ணும் இல்ல மாதாஜி. சரி, முடிச்சுக்கலாமாங்க பிரபு? கேக்குதுங்களா? ஹலோ, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. அதான் இது சொன்னீங்களே குவிஸ்க்கு போறது, அதான் இமெயில் ஐடி போட சொன்னீங்களே, அது எப்படி? அது லிங்க் அனுப்புவீங்களா? அனுப்புங்களேன் எனக்கு. லிங்க் எல்லாம் நான் வந்து இதுல இருக்கும். திருப்பி இன்னொரு வாட்டி போஸ்ட் பண்றேன். அந்த லிங்க்ல போனீங்கன்னா உங்க இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்க உள்ள போகணும். ஓகே பிரபுஜி, சொல்லுங்க. லிங்க் அனுப்புங்க பிரபுஜி. உள்ள போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாம் வரும். ஓகே ஓகே ஓகே. அது நாளைக்கு வேணா நான் வந்து டெமோ பண்றேன், அவ்வளவுதான். ஓகே ஓகே, தேங்க் யூ. இப்ப எல்லாம் ரெடியா இல்ல எனக்கு. அது என்ன அந்த பிஸ் எப்படி போகணும்னு சொல்லிட்டு நான் என்னோட ஐடியில உள்ள போய் இது பண்றேன். நீங்க அது மாதிரி பண்ணணும், அவ்வளவுதான். ஓகே ஓகே, நன்றி பிரபுஜி. நாளைக்கு எண்ட் ஆஃப் தி இதுல வந்து பண்றேன் நான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. முடிச்சிட்டேன். கல்பதர்பய சாகிருபா திந்துபய பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தமிழ் கி ஜெய், மங்கள பக்தன் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மீட்டிங் எண்ட் பண்ணுங்க மாதாஜி. பண்றேன்.